हेलो फ्रेंड्स वेलकम बैक टू माय यूट्यूब चैनल इनके नम्बर वीडियो ला बायोटिक प्रोडक्ट दा पाक्का पोरोम अदु फर्स्ट वंदु बायोनी शैम्पू अंड कंडीशनर इदोड नेट वेट वंदु 180 ml सो इदोड प्राइस वंदु 170 इदु एल्लामे ना वंदु फ्लिपकार्ट ला दा वांगिरंदेन इदोड वेरिएंट वंदु बायोनी नीम என்றனால நமக்கு வந்து அந்த ஸ்கால்ப்ல இருக்க அந்த டாண்ட்ரஃப்ல வந்து வந்து ஸ்லோவா ரிடூஸ் ஆகும் இது வந்து நல்ல க்ளென்ஸ் பண்ணது இது ஆனா அந்த ஹேர் வந்து கொஞ்சம் ஃப்ரிசியா தான் இருக்கு ஈவன் தோ இதுல வந்து ஷாம்பூ அண்ட் கண்டிஷனர் கொடுத்திருந்தாலும் ஹேர் வந்து சாஃப்ட்டா இல்ல ரொம்ப கொஞ்சம் ஃப்ரிசியா தான் இருக்கு நம்ம डेफिनेटா நெக்ஸ்ட் வந்து கண்டிஷனர் யூஸ் பண்ணி தான் ஆகணும் அதத் தவிர இது வந்து நல்ல க்ளென்ஸ் பண்ணாது இந்த நிறைய எடுக்கணும்னு அவசியம் இல்ல குவாண்டிட்டிஸ் கொஞ்சம் எடுத்தாலே போதும் நல்ல க்ளென்ஸ் பண்ணும் नेक्स्ट बायोटिक बायोटाइम वॉल्यूम कंडीशनर इत वो 75 ml नम्बर ट्राई पड़ोना इतमी चिना बाटिल वांगिक्ला अदर पिछड़ी वह नम्बर पर सैज वांगल 75 ml इोड प्राइस वो 75 इत वो पाती कंडीशनर मादरी कुछ तिक वाटरी टेक्स्चर इतना आना हेर वो रोम कुछ साफ्टा कुछ शाइन लुक अप्ले पड़द ड्रॉबैक इत वो नम्बर अप्ले पड़े कुछ डेफिनेटा कुछ वेस्ट आगे कुछ कील कुछ वेस्ट आगे अवर इत व प्राक्ट अब वो वाटरी टेक्स्चर कुछ वेस्ट आगाम नम्बा अप्ले पड़े मुड़े रोम कुछ कष्ट नेक्स्ट बायो माउंटेन इबोनी सीरम इत वो हेर सीरम इतने वो बेस्ट हेर केयर प्रोडक्ट इतना नम्बर इत यूस पड़ा नम्बर वो हेर फॉल वो रेड्यूस आगे नम्बर स्कैल्पल डैंड्रफ रेड्यूस आगे इत रेमें सीरम पड़ोद रोम प्रोडक्ट इोड कलर पर रोम ना डार्क ब्लैक पर्पल मारे मारे इोड नेट वेट वो इत वो 185 रुपीस 100 ml 120 ml वो 120 ml 185 रुपीस इत व नम्बर हेर वाश् पड़द ना वो हेरे तवटेटे कुछ वो वट हेरक समय इत वो स्कैल्पल कुछ लेयर कुछ स्कैल्पल अप्ले पड़े मारे फ्यू ड्राप्स मतलब कुछ अप्ले पड़ेंगे लाइट मसाज रोम हेविया वाणा सूमा लाइट मसाज अदी अब्सर्व पड़ोम नम्बर हेरे ना ड्रै पड़ा अदर वेमें क्या वो ना हेर फॉल रेड्यूस आगे डैंड्रफ रेड्यूस आगे इत वो नम्बर रेगुलर यूस पड़े नेक्स्ट फेस क्लेंसर इत वो बायोटिक बायो हनी जेल फेस क्लेंसर इत वो फॉर ऑल स्किन टाइप इत वो पाती स्मेल नल्ला रोम तिका सो रोम नाल इत वो इतनी 120 ml इोड प्राइस वो 149 इोड मेन इंग्रेडिएंट पाती हनी अंड टर्मरिक पाउडर सो नम स्किन डार्क स्पॉट्स एलिए स्लो अंड स्टडी अब रेड्यूस आगे डेफिनेटा वो ना फेस क्लेंसर नम्बर रेगुला यूस पड़े इोड डिफ्रेंस नम्बर वो नम्बर स्किन रोम ना वो आफ्टर वाश्क पाती स्किन वो मॉइस्चर वो ड्रा पड़े अद स्किन रोम साफ्टा ना फेस क्लेंसर नेक्स्ट बायो डैंडेलियन एजलेस सीरम फॉर ऑल स्किन टाइप इधर इधर वो 40 ml इधर MRP वो 230 ना फ्लिपकार्ट ले 150 रुपीस को वांगे रहने अंगो रचिन्ना पैक था इधर वो 40 ml इधर वो पाती ना कुछ सीरम था बट आना कुछ तिक्का रखो मॉइस्चराइजर अंदमि स्टार्टिंग नम्बर यूस पड़े इोड स्मेल वो कुछ लाइटा कुछ नम्बर टॉलरेट पड़े मार्च कष्ट मतबड़ी इोड रिजल्ट वो रोम ना नम्बर वो फेस वाश् पड़द मॉइस्चराइजर मुना अन रोम लाइट वेट
ஈஸியாகவே வந்து ஸ்கின்ல பாருங்கள் ஈஸியாகவே ஸ்கின்ல வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது டெஃபினட்டாக அந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் சாஃப்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஒரு நைட் க்ரீமாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இது மாத்திரம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்கலாம். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும் அது. நெக்ஸ்ட் வந்து பயோடெக் பயோ பிஸ்டாஷியோ ஃபேஸ் பேக். இது வந்து இதுவும் ஃபார் ஆல் ஸ்கின் டைப் தான். இது வந்து 199 50 கிராம். இது ரொம்ப 50 கிராம் ப்ராடக்ட். இது இதோட கலர் பாருங்கள், அந்த பிஸ்தா கலர் அப்படியே இருக்கும். இந்த க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு ரொம்ப பட்டரி சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரையும் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நேரம் ஆகுது ட்ரை ஆகுறதுக்கு, ரொம்ப நேரம் எடுக்கும். அண்ட் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த இன்ஸ்டன்ட் க்ளோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப கம்மி தான் இதோட. பட் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணால் கூட அந்த இன்ஸ்டன்ட் க்ளோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு ஓகே அவ்வளோதான் சொல்ல முடியும். இது வந்து ரொம்ப அந்த நல்ல ரிசல்ட்லாம் இல்லை, அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஓகே தான். அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பயோடெக் பயோ ஃப்ரூட் ஒயிட்னிங் லிப்பம். இது வந்து 175 12 கிராம். இது இதோட அவுட்டர் பேக்கேஜ் தான் இவ்வளோ பெருசு இருக்கும். ரொம்ப சின்னது, ஜஸ்ட் 12 கிராம் தான். கலர் இதோட ஸ்மெல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இதோட ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது யூஸ் பண்ணது போது அந்த லிப்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அண்ட் இது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் இது லிப்பம். இது பயோ ஃப்ரூட்டில் இது ரொம்ப நல்லாயிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.